வணக்கம் நண்பர்களே. கொரோனாவிலிருந்து முதல் மற்றும் இரண்டாம் அலையில் பாதிக்கப்பட்டு குணமானவர்கள் இந்த மழை காலங்களில், குறிப்பாக நவம்பர் டிசம்பர் மாதிரியான குளிர்காலங்கள்லாம் என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை செய்ய வேண்டும்? ஒரு சில மாற்றங்கள், ஒரு சில ஹோம் ரெமடிஸ் செய்து கொள்வதன் மூலமாக நுரையீரல் இந்த குளிர்னால மற்றும் மழை இது போன்ற கிளைமேட்னால் பாதிக்கப்படாமல் பார்த்துக்கொள்ள முடியும். கண்டிப்பாக இந்த விஷயங்களை செய்வது நல்லது. நீங்கள் ஒருவேளை ஏற்கனவே கோவிட் வந்திருந்ததுன்னா, வந்து குணமானவராக இருந்தால் வீடியோ முழுமையாக பாருங்கள். ஒரு சின்ன விஷயம், பட் எஃபெக்டிவானது, உங்களுக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக இந்த கொரோனானால் பாதிக்கப்பட்டது அப்படிங்கிறது பொதுவாக நுரையீரல் தான் பாதிப்புக்குள்ளாகின்றது. இதில் முதல் மற்றும் இரண்டாம் அலையில், குறிப்பாக இரண்டாம் அலையில் மிக தீவிரமான பாதிப்புக்கு மக்கள் உள்ளானார்கள், அதிகமான பாதிப்புக்கு மக்கள் உள்ளானார்கள். எனவே இந்த நுரையீரல் பாதிப்பு ஏற்படும் பொழுது, அது அந்த நிமோனிக் சேஞ்சஸ் உண்டு பண்ணும் பொழுது, நம்ம நுரையீரலுடைய உள்ளே இருக்கக்கூடிய நுண்காற்று பைகள் அதில் தாக்கத்தை ஏற்படுத்துறதுனால தான் நிறைய பேர் மூச்சுத்திணறல் ஏற்பட்டு மரணம் அடைந்தார்கள். ஆனால் அதிர்ஷ்டவசமாக பல லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டாலும் உயிர் பாதிப்பு இல்லாமல் நம்ம குணமாய் வந்திருக்கிறோம். எனவே இந்த மாதிரி ஏற்கனவே கோவிட் பாதிக்கப்பட்ட குணமானவர்கள், சிலவங்க ரொம்ப ஆரம்ப ஸ்டேஜஸ் சிம்டம் தான் இருந்திருக்கும், குணமாக இருப்பாங்க. சிலவங்க பெருசாக சிம்டமே எல்லாமே பாசிட்டிவ் மட்டும் இருந்து குணமாக இருக்கலாம். சில நபர்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ஆக்சிஜன்லாம் கொடுக்குற அளவுக்கு அல்லது ஐசியூவில் அட்மிட் பண்ணுற அளவுக்கு போயிட்டு மீண்டும் நீங்கள் குணமாகி வந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கின்ற நபர்கள் மழை காலங்களில் மற்றும் குளிர்காலங்களில் அவருடைய நுரையீரல் ஒரு பாதிப்புக்குள்ளாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. என்ன பாதிப்பு அப்படின்னா, பொதுவாகவே இந்த கோவிட்லாம் இல்லாமையே ஜென்ரலாகவே பார்த்திங்கன்னா இந்த மழை மற்றும் குளிர்காலங்களில் நுரையீரலுக்கு கொஞ்சம் வேலை அதிகம். என்ன மாதிரியான வேலைகள்? நீங்கள் சுவாசிக்கக்கூடிய காற்று அதிகமான ஈரப்பதமிக்க காற்று தான் உள்ளே போகும். இதன் காரணமாக நிறைய கிருமி தொற்றுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இன்ஃப்ளூவன்ஸா, காய்ச்சல் மற்றும் இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ் அப்படிங்கிற கோல்டு, இந்த ரைனோ வைரஸ்னால் வரக்கூடிய கோல்டு போன்றவை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் நுரையீரலானது சுவாசிக்கிறதுக்கு சிரமம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றது. ஸோ இதுதான் நுரையீரல் கோழை தேக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இது கோவிட்லாம் வராத நபரினுடைய நிலை. கோவிட் வந்தவருக்கு கொஞ்சம் அவங்களோட நுரையீரல் வீக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் சற்று அதனுடைய வேலை செய்யும் திறன் கண்டிப்பாக அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதமாவது குறைவு இருக்கலாம். ஸோ அவர்கள் மழை காலங்களில் 2-3 விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். நம்பர் 1, உங்களுடைய உடல் வெப்பநிலை. இந்த உடல் வெப்பநிலை ரொம்ப குளிர்ச்சியாக கொண்டு போகாமல் ஒரு சில தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். மழைக்காலங்களில் குளிர்ச்சியாக தான் இருக்கும், நம்ம ரூம் டெம்பரேச்சரும் குளிர்ச்சியாக தான் இருக்கும். அடுத்த மழைக்காலங்கள் முடிஞ்சு குளிர்காலம் வந்தாலும் நம்ம பொதுவாக குளிர்ச்சியான சீதோஷ்ண நிலையில் தான் நம்ம இருப்போம். அப்படி இருந்தும் குறிப்பாக நம்முடைய நெஞ்சு பகுதியை கொஞ்சம் வெப்பமாக வைத்து கொள்வது நல்லது. அதற்கு முதல்ல செய்ய வேண்டியது, ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்னது தான், இதில் இன்னும் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். முக நீராவி குளியல், இந்த ஃபேஸ் ஸ்டீம் பாத் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவானது. நான் சிம்பிளாக சொன்னது தான், லட்சக்கணக்கான மக்கள் அதை பயன்படுத்திட்டு, குறிப்பாக அந்த முகம் சம்பந்தமான பிரச்சனை இருப்பவர்கள் பயன்படுத்திட்டு நல்ல பெனிஃபிட் அடைந்திருக்கிறார்கள். அது அவங்க கமெண்டில் போட்டிருப்பாங்க, நீங்கள் போய் பார்க்கலாம் அந்த வீடியோக்களில். முக நீராவி குளியல் எதுக்காக நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, சிரசினுடைய வெப்பநிலை மற்றும் சுவாச மண்டலத்தினுடைய வெப்பநிலையை கொஞ்சம் சூடாக வச்சுக்கிறதுக்காக, வெப்பமாக வைத்து கொள்வதற்காக, இந்த சுவாச குழல் சுருக்கம், இந்த சீதோஷ்ண நிலையில் இருக்கக்கூடிய குளிர்ச்சி சுவாச குழலை சுருங்க செய்யும். நுண் காற்றுப்பைகள் உள்ளகிற ஆல்வியோலையை சுருங்க செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் ஒரு ரியாக்ஷன், இதெல்லாம் அந்த வெப்பநிலைக்காக நம்ம உடம்பு கொடுக்குற ரியாக்ஷன். எனவே இதை சுருங்காமல் பார்த்துக்கிறதுக்கு ஒரு உதவி செய்கிறது, ஒரு தற்காலிக நிவாரணி தான் அந்த ஃபேஷியல் ஸ்டீம் பாத். ரொம்ப நம்ம வீட்லேயே ரொம்ப எளிமையாக செய்கிறது தான். நம்பர் 1, ஒரு 1/2 லிட்டர் தண்ணி எடுத்துக்கலாம், ப்ளைன் வாட்டர், அதில் எதுவும் மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஒரு பாத்திரத்தில் ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதித்து மேலே ஆவி வரும் பொழுது ஸ்டவ் ஆஃப் பண்ணாமல் சிம்மில் வச்சுட்டு முகத்தை மட்டும், உங்கள் ஃபேஸ் மட்டும் அந்த ஸ்டீமுக்கு நேராக வச்சு நீங்கள் ஸ்டீம் இன்ஹலேஷன் பண்ணணும், வேகமாக மூச்சு எடுக்கணும், மூச்சு விடணும் அப்படிலாம் எதுவும் பண்ண வேண்டாம். நார்மல் ப்ரீத் எடுத்துக்கிட்டு ஒரு 5 முதல் 10 நிமிடம் உங்களுடைய முகத்தை மட்டும் அந்த ஸ்டீமில் எக்ஸ்போஸ் பண்ணாலே போதுமானது. முகம் கொஞ்சம் வேர்க்கும், கண்ணில் லேசான ஒரு காந்தல் நிலை வந்ததுனாலே கொஞ்சம் நல்லா எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். நார்மல் ப்ரீத்திங் எடுத்தால் போதும். இது ஒரு 5 முதல் 10 நிமிடம் காலையில் ஒரு முறை, மாலை ஒரு முறை செய்வது ஓரளவிற்கு உங்களுடைய சுவாச குழலை விரிய செய்யும். இது ஃபேஷியல் ஸ்டீம் பாத் நேச்சுரோபதியில்
நிறைய கண்டிஷன்ஸில் ட்ரீட்மெண்ட்டாகவே இவை கொடுக்கப்படுகின்றது. இது ஒன்று. இரண்டாவது தடுப்பு நடவடிக்கைகள், அனாவசியமாக மழையில் எக்ஸ்போஸ் ஆகாதீங்க. மழையில் நனையிறது, தேவையில்லாமல் வெளியில் போகிறது போன்றவற்றை தவிர்க்க வேண்டியது நல்லது. ஏனென்றால் ஏற்கனவே இந்த நுரையீரல் கொஞ்சம் காம்ப்ரமைஸாக இருக்கிறவங்களுக்கு மழை சேராமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. லேசான கோல்டு, லேசான சளி கூட கொஞ்சம் தீவிரமான பாதிப்பு, அதிக நாட்கள் அந்த சளி இருந்துகிட்டே இருப்பது, கோலை மாதிரி நெஞ்சில் தேங்கி நுரையீரல் சரியாக வேலை செய்யாமல் விடுறது பண்ணுறது போன்றவையெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே மழையில் எக்ஸ்போஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. மூன்றாவது விஷயம், உள் மருந்தாக உங்களுடைய பக்கத்தில் இருக்க சித்த ஆயுர்வேத டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நுரையீரல் தேற்றி மருந்துகள் நிறைய இருக்குது. சுவாச குடோரி மருந்துகள் இருக்குது, சுவாச காச மருந்துகள் இருக்குது. ஏற்கனவே நம்ம வீட்டில் செய்யக்கூடிய மருந்துகள் நம்ம போட்டிருக்கோம். துளசி கஷாயம் போட்டிருக்கோம், வெற்றிலை மிளகு கஷாயம் போன்ற நுரையீரல் தேற்றி ஏதாவது ஒன்றை உங்களுக்கு ஒத்து வரதை எடுத்துக்கலாம். குறிப்பாக அந்த வாத பித்த கபம் இவற்றை சமநிலையில் வைத்து கொள்ளக்கூடிய திரிபலாவை பயன்படுத்தலாம். இந்த மழை மற்றும் குளிர்காலங்களில் திரிபலா ஒரு 5 கிராம், அடல்ட்டாக இருந்தீங்கன்னா ஒரு 5 கிராம் இரவு நேரங்களில் சாப்பிட்டுட்டு உணவுக்கு பின் எடுத்துகிட்டு வரலாம். மாத்திரைகளாகவும் இருக்குது. இந்த போன்ற உள் மருந்துகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி டாக்டர், ஒரு சித்த ஆயுர்வேத நேச்சுரோபதி டாக்டரை வச்சுக்கணும். அவர்களை கன்சல்ட் பண்ணிவிட்டு ஒரு நுரையீரல் தேற்றி பரிந்துரைக்கிறத எடுத்துக்கொண்டு வருவது நல்லது. ஸோ இவையெல்லாம் கோவிட்னால் பாதிக்கப்பட்டவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மழை மற்றும் குளிர்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். லட்சக்கணக்கான நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அதிலிருந்து குணமாகி வந்திருக்கிறாங்க. எனவே இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன்படுத்தி உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய வாட்ஸ்அப்போ நீங்கள் வேறு என்ன சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறீங்களோ அதில் பகிருங்கள். அவர்களும் இந்த பாயிண்ட்ஸை யூஸ் பண்ணி பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழட்டும். நன்றி, வணக்கம்.